அம்மா வா பாரு என் கண்ணுல கண்ணீரை பாருங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு விஜய் பிரபா சேனல். இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மீண்டும் நம்மளோட சினி சிங் சேலஞ்ச் தான் பண்ண போறோம். பார்ட் 4. ஆமா, பார்ட் 3வோட முடிச்சிடலாம் பார்த்தோம். பட் நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் சினி சிங் சேலஞ்ச் பண்ணுங்க அடுத்த வீடியோ எப்போ வரும்னு ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதிலும் வனிதா ஒரு நேம்ல இருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஓயாம, அதுவும் என்னை கேட்கல, அவங்க அக்கா நீங்க பண்ணுங்க சினி சிங் சேலஞ்ச் பண்ணுங்கன்னு ஓயாம போடுற ஷார்ட்ஸ் வீடியோ ஃபுல்லாக கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்களுக்காகவே இந்த வீடியோ நாங்கள் பண்ணுறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 இருக்கு, அதையும் பாருங்க. இப்போ நாம பார்ட் 4க்குள்ள போகலாமா? போகலாம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மூக்குப்பொடி காண்டி போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். சிக்னிக் பவுடர் கிடைக்கவே இல்லை நம்ம ஏரியாவில். மெடிக்கல்ல இருந்து, ஆயுர்வேதா கடையில இருந்து, நாட்டு மருந்து கடையில இருந்து, பொட்டி கடை எல்லா கடையிலையும் கேட்டாச்சு. அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியல. மெடிக்கல்ல அதோட சரின்ட்டு நாட்டு மருந்து கடையிலேயே போய் மூக்குப்பொடி இருந்தா கொடுங்க, தும்மலுக்கு வருமாமே அப்படின்ட்டு ஓவரா சளி பிடிச்சி கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். போன வட்டமும் இந்த மாதிரி தான் மூக்குப்பொடியில் பண்ணோம். இந்த வட்டம் மாதிரி தான் பண்ண போறோம். மேடத்துக்கு தான் தும்மலே வராது. இந்த வட்டம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ண போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே நான் அவங்கவுங்க எடுத்து மூக்குல போட்டுருப்போம். இந்த டைம் துணி வச்சுட்டு கையை கட்டிட்டு அவங்களுக்கு நான் மூக்குல வைக்கணும், என்னோட மூக்குல அவங்க வைப்பாங்க. மாத்தி பண்ண போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? எஸ். யார் ஃபர்ஸ்ட்? நீதான் ஒண்ணே தானே ஓயாம கேக்குறாங்க. ஓகே மக்களே, பண்றதே உனக்காக தானே. என்னை கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். உங்களுக்காக நான் இந்த சேலஞ்ச் பண்றேன். நீ தும்முனதே இல்லையில, அதனால தான் கேக்குறாங்க. ஒரு தடவையாவது பாவம் தும்மி விட. தும்மலே வரலனால ஆக்சுவலி ஒரு தடவை தும்மலாம்ல, அதானே தும்ம முடியும். ஓகே, நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம சேலஞ்சுக்குள்ள போலாமா? சேலஞ்ச் ஆரம்பிக்கலாமா? ரூபாவோட கையை கட்ட போறோம். எஸ். அப்படியே மூக்குல கொஞ்சம், வாயில கொஞ்சம், கண்ணுல கொஞ்சம் போட்டு விடுவோம். அப்படியாவது தும்மல் வருதான்னு பார்ப்போம். இப்படி வைக்கணும். உனக்கு பிரச்சனை இல்லப்பா, உனக்கு தும்மலே வராது. எனக்குத்தான் கையையும் கட்டிட்டா என்ன பண்ண போறேன்? இந்த மக்களே, மூக்குல இருந்து தண்ணியா வந்துச்சுன்னா யோசிக்கிறார்கள். குடமா கொட்டுமே. எனக்கு ஏற்கனவே தும்மலாத்தே இருக்கு. என்னடா படத்துல ஹீரோயினை வந்து கடத்தி போய் கட்டி போடுற மாதிரி நான் கட்டி போடுறேன். ஓகே, கட்டியாச்சு, எடுக்க முடியாது. ஓகே, இப்போ மூக்குடிய போட்டு விட்டுருவோமா? மட்டும் வைக்கணும். பேபி லைட்டா கண்ணிலையும் வச்சு பார்ப்போம். நல்லா முட்டை கண்ணா பெருசா இருக்கா இல்லையா? நீ ஏன் பண்ணும்போதெல்லாம் மூக்குப்பொடி அதிகமா போட மாட்டேன், சின்ன போடுது. இப்போ பாரு, நல்லா அப்படி உரியனா? எப்படி உரியவே இல்லை, அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க குண்டானி. பயமா இருக்குல்ல? உரி. கண்ணெல்லாம் கலங்குது. உரி நல்லா. இருமல் வரும் பார்த்தா இருமல் வருது. என்னடா, நான் கொஞ்சம் வித்தியாசமான பிறவி மக்களே. தும்மலுக்கு பதிலா இருமல் வந்துருச்சு. மனுஷ பிறவியே கிடையாது. ஆட்டுக்கு போட்டிருந்தா கூட நேரம் பார்த்து தும்மல் தும்மி இருக்கும். லாஸ்டா வந்துடுறது.
என்ன வரல? வர மாட்டேங்குது. எல்லாத்தையும் உள்ள ஏத்தி விட்டான். இருமல் தான் வருது. தும்முக்கு பதிலாக இருமல் சேலஞ்ச் பண்ணிடலாம். வரல மக்களே. கொஞ்சம் இப்படி வா பக்கத்துல. அது என்னடா மீச கம்பளி பிடிச்சி ஆட்டான். தொடைக்க முடியாது, தொடைக்க கூடாது. வரல உண்மையிலேயே. மிளகா பொடி வேணா எடுத்துருவா. மிளகா பொடி மூக்கு எரியும். நான் ஏற்கனவே போன டைம் ட்ரை பண்ணோம்ல, ஒரே காஞ்சல் வேண்டாம். அதே போன வட்டமே சொன்னோம் ரொம்ப டேஞ்சரா இருக்கு, அதனால வேணாம் முடிச்சிடலாம்னு. யாருக்காக? அவங்களுக்காக. இன்னும் கொஞ்சம் இதான் சாப்பிட்டு இருக்கிறது ஃபுல்லா எனக்கு போற. மக்களே பாருங்க மக்களே, நான் எவ்வளவு நேரம் வந்து பண்ணேன். 4 டைம் விட்டுட்டான், பட் வரவே இல்லை. இன்னும் நல்லா பேச ஆரம்பிச்சுட்டு அது போயிருச்சு மூக்குப்பொடி. சரி ஒரு தடவை பழி வாங்குறேன். இந்த மூக்கு வேணாம், லெஃப்ட். சும்மா மண்டையில் அடிக்கவா? தும்மலே இல்ல. எப்ப இதுக்கு பேர் தான் தும்மலா? அச்சு அம்ல போய் தானே. நிஜமாவே வர மாட்டேங்குது மக்களே. எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா? இல்ல நிறைய ஃபெயில்டு. நீ ஃபெயில்டு போ, உனக்கு வரல. சரி ஏன்னா ட்ரை பண்ணி போக்குமா? சரி ஓகே, இப்போ எனக்கு வாங்க கை கட்டுங்க. சரி எவ்வளவு மூக்குப்பொடி வச்சிருக்கான் தானே வரும். சும்மா ஒரு முடிச்சு மட்டும்தான் எனக்கு கட்டணும். நான் கட்டின மாதிரி கட்டணும். இடுக்கிலாம் கட்டக்கூடாது. ஏன் உங்களுக்கு மட்டும் இறுக்கி கட்டக்கூடாது? நீங்க மட்டும் துடைக்கணுமா? இல்ல எனக்கு வரும்ல, எனக்கு நிறைய வரும்ல. அதுக்கு நான் பண்ண முடியும். வரும்ல. எனக்கு அப்படி நீ சொன்ன. லூசா கட்டினா தான் டக்குனு கையை எடுத்து துடைக்க முடியும். இல்ல என்னைய மட்டும் மீசையை துடைக்க விட மாட்டேங்கல. அப்புறம் நீ தான் மூக்கு செடி துடைக்கணும். மூக்கு செடி நான் துடைக்க மாட்டேன். நீயே துடைச்சுக்கோ, மக்கள் பார்க்கட்டும். சேர உடைச்சிட்டு வந்து துடைக்கணும்டா. சேர உடைச்சிராத. இங்க பாரு பக்கத்துல. நான் பண்ண முடியும். உடைச்சனா மக்களே இப்போ நம்ம பழி வாங்குறதுக்கான நேரம். மாட்டலாம் பம்பரக்கட்ட. நான் ரொம்ப பிளாக்கா தெரியுது. அப்பக்கு இப்ப பக்கத்துல போனாதான் கொஞ்சம் வெளிச்சமா நல்லா இருக்கும். ஓகே ஓகே அறாரமா வந்துருச்சு மக்களே இந்த பையனுக்கு. அம்மா வா. ஏய் கையை வேற கட்டி போட்டியா? 4 டைம் வச்சா எனக்கு 5 டைம். நம்ம 2 தான் வச்சிருக்கோம், இன்னும் 3 இருக்கு பாக்கி. அட ஆண்டவா, அடுக்கடவுளே அடுக்கடவுளே. எத்தனை தும்மல்? ஒரு 10 தும்மல் வந்திருக்குமா? 8 9 வந்திருக்கும். ஏய் இன்னும் தும்மல் வந்துகிட்டு இருக்கு, நீ பாடி வந்து வைக்கிற. நின்றுச்சு அடுத்து. படி ஆமா எனக்கு கண்ணு ஃபுல்லா கண்ணீராயிடுச்சு. அழுது அழுது வீடியோ ஆனந்த கண்ணீரா ரத்த கண்ணீரா? அதுதான் வரல.
முத்த வாங்க போற பாரு. மக்களே வாங்குற நீ சும்மா நின்றுச்சுனோட வேகமா வந்து மூக்குல வைக்கிற. நான் இங்க கொடுத்தது இங்க வரைக்கும் போய் எப்படி ஏறுது தெரியுமா? சும்மா ஜிப்புனா 3 டைம் தான் வச்சிருக்கேன், 2 டைம் துரோகி. பச்சை துரோகி. வாய்க்குள்ள போயிடுச்சு. ஏன்டா டயர்ட் ஆயிட்டுதாப்பா. டயர்ட் ஆயிட்டீங்களா? ஓகே மக்களே, போதும். தும்மல் வந்து நிறைய வந்துருச்சு. இப்ப கட்டா ஊத்தி விட்டுறலாமா? இருந்து வர்றதை விட கண்ணுல இருந்தானே அதிகமா வரும். ரத்த கண்ணீர். அந்த ரத்த கண்ணீர். கட்சி கொடுத்துக்கோ, சாலனா ஆரம்பிச்சிடாது. ஆக்சுவலா இந்த ஐடியா வந்து இவன் தான் கொடுத்தான், கையை கட்டிக்கிட்டு பண்ணுவோம் அப்படின்னு. நான் நினைச்சேன் எப்படியும் எனக்கு தும்மல் வராது, எனக்கு வந்து கை தேவைப்படாது, கண்டிப்பா உனக்கு தேவைப்படும், பண்ணு அப்படின்னு. சரி, கையை வந்து எடுக்க முடியல, காலை போட்டு டக்கு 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 டக்குன்னு அடிக்கிறான். ஃபர்ஸ்ட் டைம் தும்மல் கம்மியா வந்துச்சு, அடுத்த டைம் தான் அதிகமா துயர்ந்து வந்துருச்சு. கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் வச்ச டாஸ்க்கு எனக்கே ஆப்பு வச்சிருச்சு. அடுத்து உனக்கு மறுபடியுமா? ஆமா, ஒரு ரவுண்ட் தானே முடிஞ்சிருக்கு. மொத்தம் எத்தனை ரவுண்டு? சரி, இன்னொரு ரவுண்ட் விடுவோம், அப்புறம் பார்க்கலாம். அது என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல, எனக்கு மட்டும் தும்மலே நீ வராது. மனசு பிறவியா இருந்தா தனித்து கொடு. உனக்குலாம் ஆசிட்டு தாண்டி வாங்கி ஊத்தணும். தள்ளு. தும்மல் வர்றதுக்கு பிளான் பண்ணல, ஆளையே காலி பண்ண பிளான் பண்ற. அதுக்கு தானே பிளான் பண்ற. கண்டுபிடிச்சியா? என்ன நம்பியார் மாதிரி ஒரு சிரிப்பு. உனக்கு ஆசையில தான் இருக்கு. நீ மூக்கு மூடி போட்டாலும் உனக்கு மூக்கு தும்மல் வராது. தும்மல் வராது, இருந்தாலும் மண்டையோட உச்சிக்கணும் அந்த பொடி போகிறதுக்காக இப்ப கட்டி. சரி, ஓகே மக்களே, உங்களுக்காக உனக்கு தும்மல் தான் பார்ப்போம். உங்களுக்காக எல்லாம் உங்களுக்காக. தொண்டை காதெல்லாம் அடைச்சிருக்காப்பா. என்ன நான் ஒரு பக்கம் வாங்கின மாதிரி உட்காந்துருக்கேன், இப்படி போதும் அப்படியே உட்காரு. பிரேமுக்குள்ள தெரியா இல்லையா, அது மட்டும் போதும். கட்டுறதுக்கு ஏதோ வேணா. மக்களே, அடுத்த ரவுண்டு கண்ணுக்குள்ள போட்டு பார்க்குமா? எனக்கு மட்டும்தான் மக்கள் இப்படி பேசுறான், நான் இவனுக்கு பேசுறதே இல்லை. அடுத்து கண்ணுலே போட்டேன். உரியா அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க, அப்புறம் இருமல் தான் வரும். வீடியோ போடுறது தெரியாம பழக்க தோசத்துல நான் பாட்டி ஏப்பவும் சத்தமா விட்டுட்டேன். எங்க தூக்கி போட புரி. Come on, come on, come on. வா வா வா, தும்மலே வா, தும்மல் வா, தும்மல் வா, தும்மலே வா. என்ன ரொம்ப வாசனையா இருக்கோ? ரொம்ப வாசனையா இருக்கோ? ரொம்ப மோந்து பாக்குற. கேட்டு வாங்குற ஒரே ஆள் நீ தான். அப்படி கூடாது. நிறைய போட்டுட்டானே, அள்ளி கொட்டிட்டானே. ஏதாவது வரலாம் பாப்போம். இந்த சப்ஸ்கிரைபர் வனிதா அவர்களுக்காக ஒரே ஒரு தும்மலாவது தும்மி வரமாட்டேங்குதே. உன்னை மீன் பொரிக்கும் போதாவது தும்முனீங்களான்னு கேட்டாங்க. நான் வேணா
குக்கிங் பண்ணும்போது தும்மல் வரும்போது வீடியோ எடுத்து ஆட் பண்றேன், உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அப்ப பாத்துக்கோங்க என்னோட தும்மல் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது, நம்மளுக்கு செட்டே ஆகாது. மூக்குப்பொடி மாட்டே மூக்குப்பொடி சி மூக்குப்பொடியா ஏன் வளர்ற மூக்குப்பொடியை போட்டோன்னு வளர்ற கிடந்து இந்த மூக்கு வர மாட்டேங்குதுல மக்களே. இந்த அள்ளி கொடுக்குறோம் மக்களே, நம்ம மாட்டுக்கு புண்ணாக்கு கொடுக்குற மாதிரி. ஒரே ஒரு தடவை செய்வேன், நான் கண்டிப்பா செய்வேன். மூக்குல அடிச்சா வரும் தும்மல், மூக்குல அடிச்சா ரத்தம் தான் வரும், தும்மல் வராது. இந்த வட்டமும் நான் தான் வேணும். நானும் எத்தனையோ சின்ன சேனல் பார்த்துருக்கேன். பண்ற அந்த பொண்ணுங்களுக்கு தான் தும்மல் அதிகமாக வருது. ஆனா இங்க ஒரு இருமல் கூட வரல. இருமல் நிறைய வருது மக்களே. எனக்கு கொஞ்சம் மாறுதலா நடக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா தும்மலுக்கு பதிலா இருமல் வரும் மூக்குப்பொடி போட்டா. மனச பிறவியா இருந்தானே புரிஞ்சுச்சு. போ நான் தான் அது எப்படி நான் தவின்னே இன்னொரு டைம் உனக்கு தான் வரலைல. அது எப்படின்னு கேக்குறீங்க? எனக்கு மட்டும் 2, உனக்கு மட்டும் 1. நீ பையனே பழி வாங்குற. வேமா ஓடியால உங்க கட்சி கீழ வந்துச்சு. ஓகே பரவாயில்லை. கொஞ்சமா போடணும் சரியா? இந்த சளி குடிச்சாலும் உனக்கு தான் கஷ்டம். ஓகே ஓகே. இப்போ 2 பக்கம் கட்டியாச்சு. இடையில ஸ்டோரேஜ் வேற ஃபுல்லாகி வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்படித்தான் டெலிட் பண்றது. கல்நேடு அடுத்து கட் ஆகிறதுக்குள்ள முந்தானி கொள்ளாம போட்ட நீ பாட்டிக்க மூக்குல என்னன்னு தெரியல. பொடி போட்டதான் ஒரு மாதிரி யாரும் அவங்க போய் தள்ளி என்ன பூவா இழு இழுத்தாச்சு. நீ இழுக்கல. ஓகே முடிச்சு முடிச்சிடலாம். வரவே இல்லையே. இல்லை இல்லுண்டு ஃபுல்லாக போட்டில தொண்டைக்கு போயிடுச்சு. இப்படிதான் இவன் எடுத்துப்பான். மக்களே ஹாய் மக்களே. என்னடா வீடியோ ஓடிட்டு சேலஞ்ச் ஓடிட்டு இருக்கும்போதே திடீர்னு இவங்க வேற ட்ரெஸ்ல வந்து உட்காந்துருக்காங்களேன்னு பார்க்காதீங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா கடைசி எண்டு எடுத்தது டெலிட் ஆகி போச்சு. அதில் வந்து செல்லில் மெமரி ஃபுல்லாகிடுச்சேன்ட்டு சில மற்ற வீடியோலாம் டெலிட் பண்ணது, அந்த வீடியோவும் லாஸ்ட்டில் கொஞ்சம் கிளிப்பு எடுத்தது டெலிட் ஆகி போச்சு. எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே மெமரி ஃபுல்லாகி கட்டாயி தான் எடுத்தோம். இருந்தாலும் சரி மற்ற வீடியோலாம் டெலிட் பண்ணிவிட்டு இதை எடிட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். பட்டு கடைசி ஒரு 2-3 கிளிப்பு அது எப்படித்தான் எனக்கே தெரியாமல் அது டெலிட் ஆகி போச்சு. அதனால தான் லாஸ்ட்டு எண்டு இப்போ நாங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமாக போச்சு. கடைசி எண்டில் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோவில் எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. தும்மி அந்த இன்ட்ரோடக்ஷனில் லைட்டாக வரும் அந்த கிளிப்பு கடைசியாக இருந்துச்சு. பட் அது போயிடுச்சு. சரி ஓகே பரவாயில்லை. இதுவரைக்கும் பார்த்த அந்த சினிசிங் சேலஞ்ச் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அடுத்து இன்னொரு சேலஞ்ச் வீடியோ பண்ணலாம். வேறு சேலஞ்ச் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறோம். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அது டெலிட் ஆகி போச்சு.
ஓகே சரி வேற வீடியோல பார்க்கலாம். பாய். பாய்.